தமிழ்நாட்டின் தலைநகர் எது? பதில் சென்னை. தமிழ்நாட்டின் மாநில விலங்கு எது? பதில் நீலகிரி தார். தமிழ்நாட்டின் மாநில மரம் எது? பதில் ஆலமரம். தமிழ்நாட்டின் மாநில மலர் எது? பதில் செம்பருத்தி. தமிழ்நாட்டின் மாநில பறவை எது? பதில் மரங்கொத்தி எமரல்ட் டவ். தமிழ்நாட்டில் மிக நீளமான நதி எது? பதில் காவிரி நதி. தமிழ்நாட்டில் மிக உயரமான மலை எது? பதில் தோதபெட்டா டோட்டபெட்டா. தமிழ்நாட்டின் பழைய பெயர் என்ன? மதராஸ் மாநிலம். தமிழ்நாட்டின் உயர்நீதிமன்றம் எங்கு உள்ளது? பதில் சென்னை. தமிழ்நாட்டின் முக்கிய துறைமுகம் எது? பதில் சென்னை துறைமுகம். தமிழ்நாட்டில் உள்ள பெரிய அணை எது? பதில் மேட்டூர் அணை. தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற நடனம் எது? பரதநாட்டியம். தமிழ்நாட்டின் முக்கிய திருவிழா எது? பதில் பொங்கல்.